ஒருவன் காட்டுக்கு போய் ஒரு மானை பிடித்து மிகவும் ஆசையாக அதை வளர்த்தான் அதற்கு வேண்டியதை செய்தான் இந்நிலையில் ஒரு நாள் அந்த மான் காணாமல் போனது பிரியமாக வளர்த்து வந்த மான் அதை யார் கொண்டு போயிருப்பார்கள் கடத்தினவன் யாராயிருந்தாலும் அவனை சும்மா விடக்கூடாது கடவுளே என்றான் கடவுள் காட்சி கொடுத்தார் ஏன் என்னை அழைத்தாய் உனக்கு என்ன வேண்டும் என்றார் இவன் என்ன கேட்டிருக்க வேண்டும் காணாமல் போன மான் எனக்கு வேண்டும் என்றுதானே அவன் கேட்டிருக்க வேண்டும் ஆனால் அவன் அப்படி கேட்கவில்லை இப்படி கேட்டான் என்னுடைய மான் காணாமல் போக யார் காரணமோ அவன் என் முன்னால் வந்து நிற்க வேண்டும் அவனுக்கு என் கையால் தண்டனை கொடுக்க வேண்டும் என்றான் பாசம் பின்னால் போய்விட்டது பழி வாங்கும் குணம் முன்னால் வந்துவிட்டது கடவுள் கொஞ்சம் தயங்கினார் அப்புறம் சொன்னார் பக்தனே அது வேண்டாமே இறைவா என்ன இது ஒரு பக்தனின் வேண்டுகோளை நிறைவேற்றது உன் கடமை அல்லவா என் கடமைதான் இருந்தாலும் என்று இழுத்த கடவுள் மீண்டும் ஒரு முறை யோசித்து கேளேன் என்றார் நன்றாக யோசித்துதான் கேட்கிறேன் சரி நீ கேட்கிற வரத்தை கொடுக்கிறேன் அப்புறம் என்னை குறை சொல்ல மாட்டாயே நிச்சயமாய் மாட்டேன் என்றான் கடவுள் முகத்தில் ஒரு புன்னகை சரி மான் காணாமல் போக யார் காரணமோ அவர் இதோ உன் எதிரில் என்றார் எதிரே தோன்றியது ஒரு சிங்கம் அவ்வளவுதான் பக்தன் அலறினான் கடவுளை தெரியாமல் கேட்டுட்டு என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று என்றான் அங்குமிங்குமாக அவன் ஓட ஆரம்பித்தான் என் அன்புக்குரியவர்களே இன்றைய மனிதர்கள் பலரும் அவனைப் போலத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் பாதுகாப்பின்மையை ஏற்படுத்திவிடும் என்ற உண்மை இவர்களுக்கு புரிவதில்லை பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் பார்வையை மறைத்து விடுகிறது ரோமர் பனிரெண்டு சொல்லுகிறது பிரியமானவர்களை பழி வாங்குதல் எனக்குரியது நானே பதில் செய்வேன் என கத்த சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் புத்தி சுவாதீனம் இல்லாத மனிதன் ஒருவன் புது செருப்பு வாங்கினான் அதை வாயில் வைத்து கடித்து கொண்டிருந்தான் அதை பார்த்த பெரியவர் ஒருவர் கேட்டார் அதை ஏண்டா இப்படி கடிக்கிற அவன் சொன்னான் அது என் காலை கடிச்சிருச்சு அதுதான் பழிக்கு பழி வாங்குறேன் என்றான் என் அன்புக்குரியவர்களே யோசித்து பாருங்கள் இந்த மனிதன் நமக்குள்ளேயும் இருக்கிறான் God bless you.